எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மோகன்ராஜ். நான் மகேந்திரா அண்ட் மகேந்திரா பிரைவேட் லிமிடெட் கிருஷி பை ஸ்வராஜ் டிவிஷனில் ஃபார்மிங் எஸ் ஏ சர்வீஸ் சென்டர் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா வைக்கோல் கட்டும் இயந்திரம். நம்மக்கிட்ட வைக்கோல் கட்டும் இயந்திரத்தில் ஸ்வராஜில் கோமதி மேனுஃபேக்சரிங் மாடலில் 3 அடி அப்புறம் 3 அடி இந்த 2 மாடல்லையும் பேலர் நம்மக்கிட்ட இருக்குது. 3 அடியில் பார்த்துட்டிங்கன்னா AB 1000 என்ற நம்பரில் வரும். 3 அடி பார்த்துக்கிட்டிங்கன்னா AB 1050, அதாவது AB 1000 AB 1050 இந்த 2 மாடலில் வரும் பேலர். இப்போ நம்மக்கிட்ட இருக்க கோமதிக்கு மேனுஃபேக்சரிங் மாடல் பேலருக்கும் மற்ற காம்படிட்டர் பேலர் லைக் கார்த்தார் ஆம்பலுக்கும் என்னென்ன வித்தியாசன்றதை பார்க்கலாம். மற்ற பேலரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஷைன் லூப்ரிகேஷன் ஆகிறதுக்கு ஹைட்ராலிக் பம்ப் ஆயில், அதுட்டு இல்லாத கியர் பாக்ஸ் ஆயில் இதெல்லாம் தனித்தனியாக டேங்க்கில் வராது. மற்ற பேலர்லாம் எப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா செயினுக்கு ஆயில் லூப்ரிகேஷன் ஆகிற சிஸ்டமே இருக்காது. ஆக்சுவலாக ஒரு வாட்டர் பாட்டிலையோ இல்லை ஒரு ஆயில் டப்பாவிலையோ எடுத்துக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேலர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பார்த்துக்கங்கண்ணே, இதுதான் நமக்கு செயினுக்கு ஆயில் டேங்க். இதோட கெப்பாசிட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 லிட்டர். இதில் நம்ம ஆயிலை ஊற்றி விட்டுட்டோன்னா போதும். இருக்குது பாருங்கள், இது மாதிரி ப்ரஷ் சிஸ்டம். இந்த லிங்க் மூலிமா ஆயில் நார்மலாக ரொட்டேட் ஆகிட்டு வந்துட்டு செயினுக்கு நார்மலாக போயிட்டுருக்கும். இப்போ நம்ம காம்படிட்டர் பேலர் லைக் கர்த்தார் ஆம்பல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு வாட்டர் பாட்டிலையோ இல்லை ஆயில் டப்பாவிலையோ எடுத்துக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஆயில். மற்ற பேலர்லாம் பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன ராடு மாதிரி வரும். அந்த ராடில் ஒரு கயிறை கட்டி இழுத்தா தான் நமக்கு ஹைட்ராலிக் ஓப்பன் ஆகி கட்டு கீழே விழும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிற பேலர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே ஒரு சென்சார் இருக்கும். இந்த சென்சார் எப்படின்னா, இதில் கனெக்ஷன் பண்ணிவிட்டு முன்னாடி ஒரு சுவிட்ச் போர்டு வச்சு நம்ம அங்கே கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டா போதும். கொடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம ஒரு ஃபீல்டில் போய் ஓட்டும் போது இதுதான் சுவிட்ச். இந்த சுவிட்சை நம்ம இப்படி ஆன் பண்ணோம்னா ஹைட்ராலிக் நார்மலாக ஓப்பன் ஆகிட்டு கட்டு கீழே விழுந்துடும். மீண்டும் இந்த சுவிட்சை இப்படி ஆஃப் பண்ணால் போதும், டோர் க்ளோஸ் ஆகிக்கும். இதில் இன்னும் ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் என்ன இருக்குன்னா, இதில் நீங்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே 0 இருக்குது. இப்போ நான் ஒரு ஃபீல்டு ஓட்டுறேன்னா, ஒரு ஏக்கர் ஃபீல்டு ஓட்டுறேன்னா எத்தனை கட்டு இருக்குன்னு கவுண்ட்டு விழுந்துடும். அதை முடிச்சுட்டு நான் அடுத்த ஃபீல்டுக்கு போகும்போது இந்த பக்கத்தில் ஒரு ஆரஞ்சு பட்டன் இருக்கும். இதை 0 பண்ணிக்கிட்டால் போதும், 0 ஆகிடும். அடுத்த ஃபீல்டுக்கு போகும்போது நமக்கு மீண்டும் முதல்லேருந்து கவுண்டிங் கிடச்சிரும். ஸ்பெசிஃபிகேஷன்னா நம்ம இறங்கி ஒரு ஃபீல்டில் எத்தனை கவுண்ட் இருக்குது, எத்தனை கட்டு இருக்குன்னு கவுண்ட் பண்ண தேவையில்லை. நம்ம எல்லாத்தையுமே சென்சார் மூலியமாகவே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக பேலர்னு எடுத்துக்கிட்டோம்னா இதுதான் அரிப்பட்டை, இது அரிக்கம்பி. நமக்கு இது மூலியமாக தான் நமக்கு வைக்கோலை சுருட்டி இந்த இடத்துல இந்த பட்டை மூலியமாக தான் பேலர் டென்சிட்டி பண்ணும். அதாவது ஒரு உருண்டையாக சுருட்டி கொடுக்குற இடம். இதில் மொத்தம் நமக்கு 4 கம்பி வரும். இந்த 4 கம்பிக்கு நடுவில் தான் கட்டு ஒரு உருண்டையாக சுற்றுற இடம். அந்த இடத்துல தான் சுற்றிட்டு நமக்கு கட்டாக உருவாகும். இப்போ நமக்கு பேலரோட ஸ்டார்டிங் பொசிஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த ஸ்கேல் வந்து இப்படி நிற்கிற இந்த ஆங்கிளில் வச்சுருக்கும் போது தான் நமக்கு மிஷினை ஆப்ரேட் பண்ணுவோம். நமக்கு கட்டு ஃபுல்லாக லோட் ஆனால் இந்த ஸ்கேல் இப்படி கீழே விழுந்துடும். இப்படி விழுந்த உடனே என்ன ஆகும்னா சணல் சுற்ற ஆரம்பிக்கும். சணல் சுற்ற ஆரம்பிக்கும் போது இந்த ஸ்கேல் பொறுமையாக இப்படி எழுந்திருக்கும். இப்படி எழுந்து இந்த பொசிஷன் வந்துட்டு மீண்டும் என்ன ஆகும்னா நம்ம பழைய பொசிஷன் ஸ்டார்டிங் பொசிஷனுக்கே போயிடும். அப்படி போகும்போது என்ன இருக்குன்னா இங்கே ஒரு பிளேடு இருக்கும். இந்த பிளேடில் இதில் இருக்கிற சணல் வந்து இங்கே கட் ஆகும். கட் ஆன பிறகு நம்ம என்னென்னா ஃபஸ்ட்டு ஒரு சென்சார் சிஸ்டம் சொல்லியிருப்பேன். அந்த சென்சார் சிஸ்டத்தில் இருக்கிற சுவிட்சை போட்டோம்னா ஹைட்ராலிக் ஓப்பன் ஆகிட்டு கட்டு கீழே விழுந்துடும். மீண்டும் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டா போதும். மீண்டும் நம்ம அடுத்த கட்டு ஓட்டுறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோ தான் ஒரு கட்டு போடுற பொசிஷன். என்ன மாதிரி டிராக்டருக்கு செட் ஆகும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, டியூவல் கிளச் இருக்கிற எல்லா வண்டிக்குமே சப்போர்ட் ஆகும். சிங்கிள் கிளச் இருக்கிற வண்டியை தவிர நம்ம டியூவல் கிளச் வண்டி எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். நார்மலாக ஆர்பிஎம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 540 ஆர்பிஎம் வரைக்கும் வச்சு ஓட்டலாம். அதுக்கு மேலே ஓட்டக்கூடாது. மேக்ஸிமம் ஆர்பிஎம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 540 ஆர்பிஎம் தான் வரும். இப்போ நம்ம டிராக்டரோடு இந்த பேலரை அட்டாச் பண்ணும்போது பேலர் வீல் தரையிலிருந்து எவ்வளோ ஹைட்டில் இருக்கணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1/2 அடி மேலே வச்சு ஓட்டணும். ஏன் அந்த 1/2 அடி மேலே வச்சு ஓட்டணும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இருக்கிற அரிக்கம்பி அரிப்பட்டெல்லாம் நம்ம பேலரோட வீலை தரையில் வச்சு ஓட்டும் போது இதுவும் தரையில் உட்காரும். அப்படி தரையில் உட்காரும் போது என்ன ஆகும்னா இந்த அரிக்கம்பி அரிப்பட்டெல்லாம் மண் அடிக்கும் போது இதெல்லாம் வளைஞ்சிரும். அந்த ரீசனுக்காக தான் என்ன பண்ணுவோன்னா, ஒரு பேலரை டிராக்டர் கூட அட்டாச் பண்ணி ஓட்டும் போது வீலை ஒரு 1/2 அடியாவது மேலே பிடிச்சி ஓட்டணுன்றத நம்ம ஃபார்மர் கிட்ட சொல்கிறது. இப்போ வாரண்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு கிட்ட இருக்கிற ஸ்வராஜ் பேலருக்கு 6 மந்த் வாரண்டி இருக்குது. அதாவது தேய்மானம் அடையக்கூடிய பொருளை தவிர மீது எல்லாத்துக்குமே நமக்கு 6 மந்த் வாரண்டி இருக்குது. கூட வாரண்டி கார்டு கொடுப்போம். அந்த கார்டில் இந்த டேட்டில் கொடுத்தோன்றதை போட்டு கொடுத்துருவோம். நீங்கள் அந்த கார்டை கூட எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் வாரண்டி பண்ணி கொடுத்துருவோம். சர்வீஸும் ஃப்ரீ தான், வாரண்டி பொருளையும் ஈஸியாக ஃப்ரீயாக மாற்றி கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாத நம்ம பேலருக்கு மானியமும் இருக்குது. நம்ம வைக்க கட்டுற மிஷினுக்கு அரசு மானியமும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுக்கு நாங்கள் அப்ளை பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் டாக்குமெண்ட் நாங்கள் கேட்குற டாக்குமெண்ட்டை கொடுத்தா போதும், நாங்களே அதுக்கு அப்ளை பண்ணியும் கொடுத்துருவோம். உங்களுக்கு மானியம் வரும்போது நம்ம இந்த பேலரை ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
இப்போ நம்மக்கிட்ட பேலர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு செட் டூல்ஸ் பாக்ஸு, ஒரு 2 பேரிங்கு, இது இல்லாமல் ஒரு சணல் கட்டு, இதை நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம பேலருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு இஎம்ஐலையும் பண்ணித்தரோம். ஒரு உதாரணத்துக்கு எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகேந்திரா, கொட்டக் மகேந்திரா, ஹெச்டிஎஃப்சி போன்ற முன்னணி நிறுவனங்களில் நாங்கள் பண்ணித்தரோம். அது இல்லாமல் நீங்கள் இந்த நிறுவனத்தில் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னீங்கன்னா அதுலேயும் நாங்கள் பண்ணித்தரோம். எங்களுக்கு மினிமம் அமௌண்ட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1,00,000 ஸ்டார்டிங் அமௌண்ட் கட்டினா போதும். மற்ற எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு இஎம்ஐயில் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம பேலரை பற்றி வேறு ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்கள் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.